அன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பீஸா ஆர்டர் பண்ணிட்டோம். சரி பீஸாவை போய் வாங்கிட்டு வாங்கடான்னு சொன்னா வாங்கிட்டு வரும்போதே நல்லா சிரிச்சுன்னு எடுத்துன்னு வரானுங்க. இவனுங்க சிரிக்கிறத பார்த்தாலே டவுட் ஆயிடுச்சு தருவானுங்களா மாட்டானுங்களான்னு. சரி அது அப்படியே ஓபன் பண்ணி பார்த்தோன்னே வேற லெவல் ஃபீல் ஆயிடுச்சு. பீஸா சாப்பிட்டு லாஸ்டா 1 இயர் மேல ஆகுது. அது அப்படியே பிரிச்சு சீஸ் டிப்ல தொட்டு வாயில வச்சேன் பாருங்க, வேற லெவல் ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் எல்லாரோட ரியாக்ஷனும் பாருங்களேன், பீஸாவே சாப்பிட்டது இல்ல மாதிரி இருக்கும். நீங்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட ஆர்டர் பண்ணி பீஸா எல்லாம் சாப்பிட்டுருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.